நீர் நீர் மிகப்பெரிய ஆசான். உலகத்தில் ஒவ்வொன்றும் நமக்கு நிறைய பாடங்களைக் கற்றுக் கொடுக்கின்றன. எல்லாவற்றிலும் நீர் மிகப்பெரிய ஆசானாக இருக்கிறது. நீரின் குணங்களை நாம் நினைத்துப் பார்க்கும்பொழுது, நீரின் குணங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும்பொழுது, நீரின் குணங்களை நாம் பின்பற்றத் தொடங்கும்பொழுது, நிச்சயமாக நமது வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களும், ஒழுக்கங்களும் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்துள்ளன. அதைப் பற்றி இந்த கவிதையில் காண்போம். நீர் நீர் நிறமில்லை, மணமில்லை, சுவையில்லை. நீர் பருகாவிட்டால் உயிர் திண்ணமில்லை. நீர் அருகிவிட்டால் உயிர் ஒன்றுமில்லை, உறவு என்றுமில்லை. உயிருக்கு மூலம் நீரின்றி வேறுண்டோ? உயிருக்கு உதவுவதில் நீருக்கு மாறுண்டோ? சமமென்று சான்றளிக்க நீருக்கு நிகருண்டோ? சமமென்று சான்றளிக்க நீருக்கு நிகருண்டோ? நீர் தன்னில் விழுவதை இயன்றால் தாங்கிக் கொள்ளும், இல்லையேல் உள் வாங்கிக் கொள்ளும். கத்தியால் குத்தினாலும், சுத்தியால் முத்தினாலும் நீர் வருந்துவதில்லை. தன்னில் குதிப்பாராயினும், தன்னை மிதிப்பாராயினும் நீர் வருத்துவதில்லை. நீர் மூன்று நிலைகளையும் கண்டது. நீர் மூன்று நிலைகளையும் கண்டது. உயிருக்கு மூலமாய் நின்றது. நீர் எவ்வண்ணத்தையும் ஏற்பது, எவ்வடிவத்தையும் எடுப்பது. நீர் ஊறும் மெல்லமாய், சீரும் வெள்ளமாய். நீர் சிறிதென துளியாய் விழும், பெரிதென கடலாய் எழும். நீரை அருகினால் மகிழ்கிறது நெஞ்சம். நீர் அருகினால் நிகழ்கிறது பஞ்சம். கொள்கலன் எக்கொள்ளளவு ஆயினும், ஊசி முனையளவு ஆயினும், ஓட்டை உண்டென்றால் நீர் சொட்டும் கலன் வற்றும். நீர் குவித்தல் ஆகாது, குழித்தல் ஆகாது. நீர் குவித்தல் ஆகாது, குழித்தல் ஆகாது, கோடு வரைதான். நீருக்கு மாறான நெருப்பு குளுமை அணியுமா? நீருக்கு மாறான நெருப்பு குளுமை அணியுமா? நெருப்புக்கு மாறான நீர் வெம்மை அணியுதே. நீர் ஒருமையின் உளம் காணீர், ஒற்றுமையின் பலம் காணீர். துளியென தோற்றம் கூடி ஓடினால் வெள்ளமென சீற்றம். துளியென தோற்றம் கூடி குதித்தால் ஆற்றல் என மாற்றம். துளியென தோற்றம் கூடி கொட்டினால் அருவியென ஓட்டம். துளியென தோற்றம் கூடி குவித்தால் அலையென ஆட்டம். துளியென தோற்றம் கூடி கொதித்தால் ஆவியென காட்டம். நீர் நீர் நிலைகள் பல, அவற்றில் சில. வழிந்தால் துளி, பொழிந்தால் மழை, தூறினால் தூறல், ஊறினால் ஊற்று, ஓடினால் ஓடை, கொட்டினால் அருவி, குறுகினால் குட்டை, கூடினால் குளம், குவித்தால் அணை, படர்ந்தால் ஏரி, தொடர்ந்தால் ஆறு, அடர்ந்தால் ஆழி, உறைந்தால் பனி, பரந்தால் ஆவி. நீர் பள்ளத்தை நிரப்புவதாய் நீர் பள்ளத்தை நிரப்புவதாய், உற்றோர் அற்றோர் உள்ளத்தை நிரப்புவோம். மாற்றார் சொல் பஞ்சானால் இலகுவோம், நஞ்சானால் விலகுவோம். அன்பென துளியாய் பணிவோம், அன்பென துளியாய் பணிவோம். கடலென கருணையாய் எழுவோம். எவ்வண்ணத்தினருடையதாயினும் எவ்வண்ணத்தினருடையதாயினும் நற்சிந்தனைகளை ஏற்றுக்கொள்வோம். எவ்வடிவமாயினும் நற்செயல்களை எடுத்துச் செல்வோம். மனிதத்தில் புகுத்தல் ஆகாது, புழுகல் ஆகாது, உண்மைதான். தங்கமென ஒளிர்வார், ஆயினும் தவறிழைத்தால் தரமிழந்து தகரமென மெலிர்வார். நீர் வெம்மையையும் ஏற்றுக்கொள்வதாய் நீர் வெம்மையையும் ஏற்றுக்கொள்வதாய், நாம் எதிரியையும் ஏற்றுக்கொள்ளலாம். தான் ஒருமையின் உளம் காணீர், தான் ஒருமையின் உளம் காணீர், ஒற்றுமையின் பலம் காணீர். தானெனும் தோற்றம் கூடி உழைத்தால் கோவிலெனும் ஏற்றம். தானெனும் தோற்றம் கூடி இழுத்தால் தேர் உருளும் மாற்றம். தானெனும் தோற்றம் கூடி முழங்கினால் புரட்சி எனும் சீற்றம்.
மனிதத்தில் நல்நிலைகள் பல. அவற்றில் சில: செலுத்தினால் அன்பு, பழகினால் நட்பு, கூடினால் உறவு, கொடுத்தால் உதவி, புரிந்தால் அருள், வழங்கினால் கொடை, உணர்ந்தால் நன்றி, உருகினால் கருணை, வென்றால் பணிவு, கொண்டால் மகிழ்வு. நீர் சமத்துவத்தை அமர்த்துவோம் நீர் சமத்துவத்தை அமர்த்துவோம் மனித சரித்திரத்தை நிமிர்த்துவோம் மனித சரித்திரத்தை நிமிர்த்துவோம். சாமிதுரை சீனிவாசன், நல்லாத்தூர். நன்றி.